இந்த இடத்துக்கு வந்தா திரும்பி வர மனசே வராதுங்க. சுத்தியும் தென்னை மரங்களுக்கு நடுவுல நீச்சல் அடிக்கிறதுக்குன்னே கட்டி வச்ச மாதிரி ஒரு குளம். உங்க மனசுல இருக்கிற கவலையே கொட்டுறதுக்குன்னே ஒரு கோயில். எப்பயுமே பசியாடுறதுக்கு சுவையா கிடைக்கிற கஞ்சி. இது எல்லாமே நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து 45 கிலோமீட்டர்லயும், திருப்பூர்ல இருந்து 85 கிலோமீட்டர்லயும், பாலக்காட்டுல லொக்கேட் ஆயிருக்கிற தேனரி தீர்த்தம் அப்படிங்கிற ஒரு ராமர் கோயில்ல தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த கோயிலை சுத்தி 360 டிகிரில வயல்வெளியும், கோயிலுக்கு பின்னாடி வேற லெவல் ஃப்ரேம்ல இருக்கிற குளமும் செம்ம எலகண்டா இருக்குங்க. கூகுள் மேப் லொகேஷன் கொஞ்சம் சுத்த விடுங்க. சோ எக்ஸாக்ட் லொகேஷன் லிங்க் நம்ம பேஜுக்கு ஃபாலோ தட்டிட்டு கமெண்ட்ல தீர்த்தம்னு டைப் பண்ணுங்க. நானே உங்களுக்கு டிஎம் பண்றேன். அண்ட் இந்த இடத்துக்கு போனா ரொம்ப நீட் அண்ட் கிளீனா மெயின்டைன் பண்ணிக்கங்க. அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங்கோட போய் ஜம்முன்னு குளிச்சு என்ஜாய் பண்றதுக்கு வா மச்சான் போலான்னு சொல்லி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங்க்கு இந்த வீடியோல ஷேர் பண்ணிடுங்க. மேலும் இந்த மாதிரி டிராவல் vlogsக்கு நம்ம பேஜுக்கு மறந்துடாம ஃபாலோ கொடுத்துருங்க. until bye from திருப்பூர் பீஸ்ட்.